வெட்டு படிக்கட்டு படிகளில் முட்டும் மறைமுட்டு ஏறியாச்சு. பரவாயில்லையே என் மாதிரி யாரா கலப்பிடிச்சிருக்கிறது. என்ன இது? ஆத்தாடி, எவ்வளோ பெரிய பள்ளம்! ஒரு அடி எடுத்து சேர்ந்தனா உசுறு போயிருக்குமே. ஆகா, தெரியாம அவசரப்பட்டு ஏறிட்டமே. திண்ணையில கிடந்தவங்க திட்டுக்குன்னு வாழ்க்கை வந்த மாதிரி நம்ம வாட்டில் வேகமாக படியேறிட்டோம். படியை விட்டு எப்படி இறங்குறதுன்னு தெரியலையே. இப்போ படியை விட்டு இறங்க தெரியலன்னு தெரிஞ்சதுன்னா அது நம்ம இனத்துக்கே பெரிய அவமானமாக போயிருமே. அடே சூப்பர் சுபி, பயத்தை வெளில காட்டிக்காமல் லெஃப்ட்டுக்கு ரைட்டுக்குமா 2 தடவை நட. ஆட்கிறவன் வீரமாக ஆட்கிறவமா நம்பிடுவாங்க. நாம் இதையே மெயின்டைன் பண்ணி நமக்கு அபூர்வத்தை காப்பாற்றிக்கலாம்.